Good morning students, today's class is about general characters of zygomycota and symptoms of jackfruit rot. So jackfruit rot caused by zygomycota fungi, that is Rhizophus atrocarpi. So in this class we also study about life cycle of Rhizophus atrocarpi. So Rhizophus means the fungi produce rhizoid like mycelium, that's why it is called as Rhizophus. Next, atrocarpi. Atro means the bad pleasant, so unpleasant carps. So carpi means fruit, so it will produce unpleasant fruits, that's why it is called as Rhizophus atrocarpi. So general characters of zygomycota fungi. Zygomycota comes under the kingdom fungi, that is true fungi. So majority of them are saprophytic, so saprophytic one, and some of them are weak parasites attacking plants and animals. It produces well-developed branched coenostic mycelium. Coenostic in the sense non-septate. Cell wall is composed of chitin and chitosan. Asexual reproduction takes place by non-motile sporangiospores. So that is aplanospore. So namakku vandu oomycete la vandu enna nu pathinga zoospore nu paathirupinga motile spore illaya. Inga vandu pathinga ungalku aplanospore, that is non-motile sporangiospores. So many of them are well known for their endomotoric activity. Endomotoric means it will infect the insects. Nematophagous. Nematophagous means mycorrhizal association and causal agents of post-harvest decay. So it mainly infect the fruits after harvest. So sexual reproduction. So asexual reproduction by sporangiospores. Sexual reproduction by gametogenital copulation. Copulation in the sense complete conjugation of male and female gametangia results in production of thick walled resting spores called zygospore. So it will produce zygospores as a sexual spore and it acts as resting spore because of their thick walled. So namakku vandu cell wall vandu thick a irukradala it tolerate the unfavorable conditions. Fruit rot. So fruit rot means disintegration of tissues in the fruit is called fruit rot. So fruit udaya mele iruka pectin content la vandu disintegrate aayitu namakku alugna mari oru structure kodukum. The infected portion is covered with moldy growth. So also it covered with moldy growth. In advanced stages the fruits dry and form a dark wrinkled hard mass called mummification. So namakku infect ana fruit vandu shrinken aayidum, shrinken or wrinkled. Wrinkled means surungidum. Surungunadukku mela namakku moldy growth irukradala it gives the mummification, that is mummified structure. Fruit rot of jack caused by Rhizophus atrocarpi. So jackfruit palapalam, palapalathula indha disease vandu one of the important disease. Systematic position kingdom fungi, phylum zygomycota, class zygomycetes, order mucorales, family mucoraceae, genus Rhizophus and species atrocarpi. So Rhizophus atrocarpi causes jackfruit rot or black mold disease. Next one is Rhizophus tolanifer causes bread mold disease. So bread la vandu namakku fungal attack irukkilaya adu vandu Rhizophus tolanifer. Next mucor. Mucor is one of the genus in zygomycota. The zygomycota la rendu genus irukku, one Rhizophus innonu mucor. So symptoms of jackfruit rot, it mainly infect the male inflorescence. So male inflorescence and also infect the young fruits. So young fruit infect pannu male pinadi pathina palapalam healthy irukku. So adudey young fruit da idu seriya, young fruit infect pannite it will produce the rotting appearance and also it disintegrate the fruit. So fruit vandu disintegrate pannum and also produce the moldy growth. Mele pathina black color moldy growth irukum. In severe case it turn to whole fruit covered by black moldy growth. So vandu motta fruit me namakku vandu moldy growth ah vandu cover a irukku. That's why it is called as mummification. So this is this symptom is called as mummified symptom. So it also infect the strawberry. So strawberry namakku infect pannum as a post harvest disease. So it causes soft rot of young fruits and male inflorescence. Already paatha mari soft rot produce pannum, infect ana fruit soft ah maaridum. A large number of infected fruits fall off yearly. So namakku vandu inda palapala irukra palamara irukra edathillam poi paathina keela karpu karpa fruits vandu vilundu kadakum. Adha enna nu paathina inda infect ana fruits da. Next, in the first stage of attack the fungus appears grayish growth with abundant mycelia which gradually becomes denser forming a black growth. So namakku vandu andha photo la paatha mari black growth ah maaridum.
Next pathogen. Pathogen is a rhizopus atrocarpi which produce mycelium is non-septate. Non-septate means cross walls irukadhu. Brown colored, profusely branched. So colored mycelium produce pannudhu. Then rhizoids are hold fast. So idu vandhu enna solranga hold fast nu solranga. For anchorage on substratum. So rhizoid is a modified mycelium. So mycelium or hyphae. So mycelium irukka andha hyphae irukkilla hyphae oda modified structure is called rhizoid, which resembles the roots and it absorbs the nutrients. So nutrient absorb pandrathukku use agudhu. So stolon is a hyphae in between two groups of rhizoid. So rendu rhizoid ku edaila ulla or aerial hyphae is called as stolon. So stolon means aerial root or aerial hyphae appdi solluvanga. So idu enga neenga paakalaan pathina and nama next one is parangiophores are short, stiff, brown, unbranched, erect, arise in groups from stolon. So stolons la irundhu namak form aagum almost opposite to rhizoids which bear terminal sporangium. So namak vandu sporangiospore na ungalku sporangiophore na ungalku theriyum sporangiophore which bears this sporangium, that is sac like structure. So namak rhizoid ku against ah produce pannum. So the stolon gra structure neenga edhula paakalaan pathina namakku vandu mint la irukku. At the same time namakku vandu kora pullu paathirukkeengalaya, kora pullu pathina onnoda onnu joint adichirukum. Oru pakkam oru pullu irukku, adu pakkathile innoru pullu irukna andha rendu pulluku naduvula irukra oru joining dhaan, that is stolon. Aerial root nu solluvanga horticulture la. Idhuve namakku vandu plant pathology la pathina stolon is a aerial hyphae. So photo la paakumbodhu ungalku theriyum. Sporangia are spherical, dark brown or black, contains sporangiospores, that is pin head like sporangia. It will produce pin head like sporangia, that's why it is called as black mold. So pin head na ungalku theriyum namakku vandu gundusi irukkilla, gundusi la vandu mele oru ball like structure irukum, that is pin head like structure. So adutha ungalku photo pathinga ungalku adu puriyum. So sporangiospores are asexual spores, are round, single celled, non motile, brown individually but black in mass. So வந்து மாசா பார்க்கும்போது black கலர்ல இருக்கும். Zygospores are sexual spores, are thick walled, black and warty. So நமக்கு வந்து hard structure இருக்கும். Two layered, outer warty exine and inner வந்து intine சொல்லுவோம். சரியா? So asexual reproduction ல பாத்தீங்கன்னா it will produce rhizoids. It looks like roots. So நமக்கு வந்து root மாதிரியே இருக்கும். So stolon னா ஒண்ணுல this ரெண்டு rhizoids இணைக்கிற hyphae தான் நாம என்னன்னு பார்த்தோம், ஸ்டோலன் பார்த்தோம். ஸோ இங்கே வந்து ரைசைட்ஸ் எனக்கு ஸ்டோலன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் இருக்கு இல்லையா இது. ஓகேவா, இதான் என்னன்னு சொல்கிறோம் ஸ்டோலன். ஸ்டோலன் விச் ஜாயின் தி டூ ரைசைட்ஸ். ஸோ ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ் ப்ரொடியூஸ்டு எகெயின்ஸ்ட் தி ரைசைட்ஸ். ஸோ ரைசைட்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக நமக்கு என்ன வளருது, ஸ்பொராஞ்சியோ ஃபோர்ஸ் வளருது. ஸோ நமக்கு வந்து பிளான்ட் மாதிரி தான், பிளான்ட்டில் ரூட் வந்து கீழே வளரும், ரூட்டுக்கு எகென்ஸ்டாக ஸ்டெம் வளரும். அந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்பொராஞ்சியோ ஃபோர் வளருது. ஸ்பொராஞ்சியோ ஃபோர்லேருந்து நமக்கு என்ன ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா ஸ்பொராஞ்சியம் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ ஸ்பொராஞ்சியத்தில் இங்கே வந்து ரெண்டு பார்ட் இருக்குது, ஒன்று வந்து விச் கண்டெயின்ஸ் ஸ்போர்ஸ். ஸோ வந்து ஸ்போர் கண்டெயினாக இருக்கிறது ஸ்பொராஞ்சியம்னு சொல்லுவோம். ஸ்போர் இல்லாத சென்ட்ரல் பிளேஸை, ஸோ சென்ட்ரல் பிளேஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்போருமே இல்லாமல் இருக்கும், அந்த இடத்துல நம்ம என்னன்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா காலம் இல்லாமல் சொல்கிறோம். ஓகேவா, ஸோ அந்த இடத்துல ரெண்டு பிளேஸ் இருக்குது, ஒன்று வந்து ஸ்போர் அந்த ரெட் கலரில் இருக்கிறது உங்களுக்கு வந்து ஸ்பொராஞ்சியம். இந்த ஸ்பொராஞ்சியோ ஃபோரோட சேர்ந்து ஒரு சின்ன பால் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலுமெல்லா. சரியா, அது இந்த இந்த பால் லைக் ஸ்ட்ரக்சர் இஸ் கால்ட் அஸ் காலுமெல்லா விச் கண்டெயின்ஸ் ஸ்போர்ஸ், ஸ்பொராஞ்சியோ ஸ்போர்ஸ். ஸோ செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன் இதில் ஒரு செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கெமட்டாஞ்சியல் காப்புலேஷன் பார்த்தோம். ஜைகோமைக்கோட்டா ப்ரொடியூஸ் தி ஹெட்ரோதாலிக் மைசிலியம். ஹெட்ரோதாலிக் மீன்ஸ் தெர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் கேமட்ஸ் இன் மைசிலியம். ஸோ தெர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் மைசிலியா. ஓகேவா, ஹெட்ரோதாலிக் மீன்ஸ் டூ டைப்ஸ் இருக்கும். சரியா, ஒன்று வந்து மைனஸ்னு சொல்லுவோம், இன்னொன்று ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். மேல் அண்ட் ஃபீமேலில் கூட வச்சுக்கலாம். சரியா, ஸோ தீஸ் டூ ஹைஃபே ப்ரொடியூஸ் தி ப்ரோ கெமட்டாஞ்சியா. ப்ரோ கெமட்டாஞ்சினா ப்ரைமரி கெமட்டாஞ்சியா. ஸோ கெமட்டாஞ்சியாவுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் ப்ரோ கெமட்டாஞ்சியான்னு சொல்லுவோம். இட் வில் ப்ரொடியூஸ் ப்ரோ கெமட்டாஞ்சியா, அதாவது வந்து ரெண்டு ஆப்போசிட் டைப் ஆஃப் மைசிலியம் வந்து என்ன ஆகுதுன்னா ஃபியூஸ் ஆக போகுது. ஸோ ஃபியூஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ கெமட்டாஞ்சியா ப்ரொடியூஸ் பண்ணுது. திஸ் இஸ் யுவர் ப்ரோ கெமட்டாஞ்சியா. ஆஃப்டர் ஃபார்மேஷன் ஆஃப் ப்ரோ கெமட்டாஞ்சியா இட் வில் ப்ரொடியூஸ் செப்டம்.
ஸோ செப்டம் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இட் இட் ஆக்ட் அஸ் கெமட்டாஞ்சியா. ஸோ இந்த டெர்மினல் போர்ஷன்ஸ் செப்பரேட் பை செப்டம். ஸோ இந்த ரெண்டு டெர்மினல் போர்ஷன் தான் நமக்கு இணைய போகுது, அதனால் இட் ஃபார்ம் தி செப்டம் அண்ட் ஆக்ட் அஸ் ட்ரூ கெமட்டாஞ்சியா. இது வந்து ப்ரோ கெமட்டாஞ்சியா, இது வந்து கெமட்டாஞ்சியா, சரியா? ஸோ இந்த கெமட்டாஞ்சியாவை விடுத்து இந்த மற்ற மீதி இருக்கிற போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு போர்ஷன் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சஸ்பென்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சஸ்பென்சார், ஓகேவா? ஸோ கெமட்டாஞ்சியா ரெண்டு ஆப்போசிட் கெமட்டாஞ்சியா இருக்குது. தீஸ் டூ கெமட்டாஞ்சியா ஃபியூஸ் டுகெதர் அண்ட் ப்ரொடியூஸ் தி யங் சைகோஸ்போர். ஸோ ரெண்டு கெமட்டாஞ்சியா இணைஞ்சதுன்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா, அதில் இருக்கிற அட் தி டைம் ஆஃப் ஃபியூஷன் ஆஃப் கெமட்டாஞ்சியா தி புரோட்டோபிளாசம் ஆஃப் டூ கெமட்டாஞ்சியா மிக்ஸ் டுகெதர். ஸோ கெமட்டாஞ்சியில் இருக்கிற ரெண்டு புரோட்டோபிளாசமும் நமக்கு ஃபியூஸ் ஆகும். ஸோ புரோட்டோபிளாஸ்டில் நமக்கு என்ன இருக்கும், கேமட்ஸ் இருக்கும். ஸோ கேமட்ஸ் என்னாகும், கேமட்ஸ் ஃபியூஸ்டு டுகெதர் அண்ட் ப்ரொடியூஸ் தி ஜைகோட். ஸோ ஜைகோட் ஆக்டஸ் டைரக்ட்லி ஆக்ட் அஸ் ஸ்போர், தட் இஸ் செக்ஸுவல் ஸ்போர், தட்ஸ் இட் இஸ் கால்ட் அஸ் ஜைகோஸ்போர். ஸோ ஜைகோட்டே வந்து நமக்கு ஸ்போராக வந்து ஆக்ட் ஆகிறதால திஸ் இஸ் கால்ட் அஸ் ஜைகோஸ்போர், யங் ஜைகோஸ்போராக இருக்குது. தென் இட் ஃபார்ம் தி வார்டி செல்வால் ஆர் ஹார்டு செல்வால் அண்ட் ஆக்ட் அஸ் மெச்சூர் ஜைகோஸ்போர். ஸோ சம்டைம்ஸ் கெமட்டாஞ்சியா ஃபெயில் டு ஃபியூஸ். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபியூசன் நடக்காமல் நமக்கு ஸ்போர் ஃபார்ம் ஆச்சுன்னா தட் இஸ் கால்ட் அஸ் ஏ ஜைகோஸ்போர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே இருக்குங்களுக்கு ஏ ஜைகோஸ்போர்னு சொல்லுவோம், ஓகேவா? ஸோ லைஃப் சைக்கிள் ஆஃப் ரைசோஃபஸ் அட்ரோகார்பி. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஏ செக்ஷுவல் ரிப்ரொடக்ஷன் பார்த்தோம், செகண்ட் வந்து செக்ஷுவல் ரிப்ரொடக்ஷன் பார்த்தோம், ரெண்டே இப்போ இணைச்சு பார்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்பொராஞ்சியோஸ்போர் சார் நான் மொட்டைல்னு சொன்னோம். ஸோ அங்கே வந்து நமக்கு என்ன இருக்காதுன்னா ஃப்ளஜெல்லாம் இருக்காது. தி ஸ்போர்ஸ் இன்ஃபெக்ட் தி ஹெல்த்தி யங் ஃப்ரூட்ஸ் அண்டு பெனட்ரேட் இன் டு தி ஃப்ரூட்ஸ். ஸோ பெனட்ரேட் ஆகிட்டு ஜெர்மினேட் ஆகிட்டு உள்ளே பெனட்ரேட் ஆகுது, இன்வேடு தி ஃபங்கஸ் இன்சைடு தி ஃப்ரூட். ஸோ ஃப்ரூட்டுக்குள்ளார இன்வேட் ஆகிட்டு இட் அப்சர்வ் தி நியூட்ரியன்ஸ் த்ரூ ரைசாய்ட்ஸ் அண்ட் ப்ரொடியூஸ் தி இன்ஃபெக்டட் ஃப்ரூட்ஸ். ஸோ இன்ஃபெக்டட் ஃப்ரூட்ஸில் நமக்கு என்ன ஃபார்ம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோலன், ஸ்பொராஞ்சியோஃபோர், ஸ்பொராஞ்சியம் அண்ட் ஸ்பொராஞ்சியோஸ்போர். ஸோ ஸ்பொரா அட் தி டைம் ஆஃப் மெச்சூரிட்டி ஸ்பொராஞ்சியம் பர்ஸ்ட் அண்ட் ரிலீஸ் தி ஸ்பொராஞ்சியோஸ்போர்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பொராஞ்சியோஃபோர் வித் ஸ்பொராஞ்சியம் இருக்குது, பின் ஹெட் லைக் ஸ்ட்ரக்சர். ஸோ இதான் உங்களுக்கு வந்து பின் ஹெட் லைக் ஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம். இதுலேருந்து நமக்கு ஸ்பொராஞ்சியோஸ்போர்ஸ் ரிலீஸ் ஆகுது, குட்டி குட்டியாக இருக்கும் பிளாக் கலரில். ஸோ அகைன் இட் இன்ஃபெக்ட் தி ஃப்ரூட்ஸ். திஸ் இஸ் யுவர் ஏசெக்சுவல் சைக்கிள். ஸோ செக்ஸுவல் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோன் அபவுட் ரைசோஃபஸ், ரைசோஃபஸ் ஏ ஹெட்ரோதாலிக் ஃபஞ்சை. ஸோ ரெண்டு மைசிலியம் தனித்தனியாக இருக்கும், செப்பரேட்டாக இருக்கும், ப்ளஸ் அண்ட் மைனஸ். அட் தி டைம் ஆஃப் மெச்சூரிட்டி இட் வில் ப்ரொடியூஸ் தி ப்ரோ கெமட்டாஞ்சியா, தென் அட் தி டைம் ஆஃப் மெச்சூரிட்டி இட் ஆக்ட் அஸ் கெமட்டாஞ்சியா த்ரூ செப்டேசன். ஸோ வந்து ஒரு செப்டம் ஃபார்ம் ஆகிட்டு கெமட்டாஞ்சியா ரெண்டுமே தனித்தனியாக நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். திஸ் கெமட்டாஞ்சியா ஃபியூஸ் டுகெதர். ஸோ அட் தி டைம் ஆஃப் ஃபியூசன் தி புரோட்டோபிளாசம் ஆஃப் டூ கெமட்டாஞ்சியா ஃபியூஸ் அண்ட் ப்ரொடியூஸ் இஸ் ஜைகோட். ஸோ நமக்கு வந்து ஜைகோட் ஃபார்ம் ஆகும். திஸ் ஜைகோட் ஆக்ட் அஸ் ஸ்போர், தட்ஸ் வீட் இஸ் கால்ட் அஸ் ஜைகோஸ்போர். ஸோ ஜைகோஸ்போர் வந்து ஃபஸ்ட்டு யங் ஜைகோஸ்போராக இருக்கும், அட் தி டைம் ஆஃப் மெச்சூரிட்டி இட் வில் ப்ரொடியூஸ் ஹார்டு வால் தென் ஆக்ட் அஸ் ட்ரூ ஜைகோஸ்போர். ஸோ ஜைகோஸ்போரா ஆக்ட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜைகோஸ்போர் ஆக்ட் அஸ் ரெஸ்டிங் ஸ்போர் ஃபார் செவரல் மந்த்ஸ். ஸோ ஒரு நைன் மந்த்ஸ், நைன் டு டென் மந்த்ஸ் என்ன ஆகுனா சாயில் இருக்கும். அட் தி டைம் ஆஃப் ஃபேவரபிள் கண்டிஷன் இட் வில் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி ஸ்பொராஞ்சியம். இட் வில் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி ஸ்பொராஞ்சியம். ஸோ தி கண்டென்ட்ஸ் ஆஃப் ஜைகோஸ்போர் செப்பரேட் ஆர் டிவைடட் த்ரூ மியாசிஸ். ஸோ நமக்கு வந்து ஜைகோஸ்போரில் என்ன இருக்குது, ஒரு ஜைகோட் இருக்குது. அந்த ஜைகோட் வந்து ஒரு தடவை மியாசிஸ் மூலிமா போயிட்டு, மியாசிஸ் மூலிமா போனால் என்ன ஆகும், நமக்கு வந்து மல்டிப்ளை ஆகும், தென் மைட்டாசிஸ் நடக்கும். மியாசிஸ் அண்ட் மைட்டாசிஸ் நடந்துச்சுனாவே அந்த ஜைகோட் வந்து பிரிஞ்சிட்டு நமக்கு ஹேப்ளாய்ட்ஸாக மாறும், ஓகேவா? ஸோ இட் வில் ப்ரொடியூஸ் ப்ளஸ் அண்டு மைனஸ் ஸ்போர்ஸ், சரியா? நமக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் மைசிலியம் வேணும்னா ரெண்டு டைப் ஆஃப் ஸ்போர் வேணும், சரியா? இட் வில் ப்ரொடியூஸ் டூ டைப் ஆஃப் ஸ்பொராஞ்சியோ ஸ்போர்ஸ், சரியா? ப்ளஸ் அண்டு மைனஸ் டைப். ஸோ அகைன் இட் ஜெர்மினேட் அண்ட் ப்ரொடியூஸ் தி செக்ஸுவல் ஆர் ஏசெக்சுவல் சைக்கிள். ஸோ வந்து ஃபேவரபிள் கண்டிஷன் இருந்துச்சுன்னா ஏசெக்சுவல் சைக்கிள் ஃபார்ம் ஆகும், அன்ஃபேவரபிள் கண்டிஷன் இருந்துச்சுன்னா செக்ஸுவல் சைக்கிள் ஃபார்ம் ஆகும் த்ரூ ஃபார்மேஷன் ஆஃப் ப்ளஸ் அண்டு மைனஸ் மைசிலியா. ஸோ செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷன், ஸோ ஏசெக்சுவல் ரிப்ரொடக்ஷன் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது, அதனால் செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷன் மட்டும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அக்கர்ஸ் த்ரூ ஃபியூஷன் ஆஃப் மார்ஃபாலஜிக்கலி சிமிலர் கெமட்டாஞ்சியா டிசைனேட்டட் அஸ் ப்ளஸ் அண்டு மைனஸ் த்ரூ கெமட்டாஞ்சியல் காப்புலேஷன் அண்ட் சஸ்பென்சார் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஏ திக் வால்டு ஜைகோஸ்போர். ஸோ வந்து சப்ஸ்கியூவன்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் திக் வால்டு ஜைகோஸ்போர். நெக்ஸ்ட், இட் இஸ் ஹெட்ரோதாலிக் ஸ்பீசிஸ் அண்ட் செக்ஸுவல் ரிப்ரொடக்ஷன் இஸ் எஃபெக்டட் ஒன்லி வென் ஃபிசியலாஜிக்கலி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரெயின்ஸ் ஆர் ப்ராட் டுகெதர். ஸோ நமக்கு வந்து ஃபிசியலாஜிக்கலி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரெயின்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று பக்கத்தில் இருந்தால் இது நடக்கும். டூ ஹைஃபல் பிரான்ச்சஸ் லை பேரலல் டு ஈச் அதர் ப்ரொடியூசிங் எ லேட்ரல்
ட்யூப்ளார் அவுட் க்ரோத் கால் ப்ரோகெமட்டான்ஜியம் தட் இஸ் காப்புலேட்டிங் பிரான்ச்சஸ் ஸோ காப்புல ரெண்டு இணையக்கூடிய பிரான்ச்சஸ் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் ப்ரோகெமட்டான்ஜியம் தி டிப் ஆஃப் தி ப்ரோகெமட்டான்ஜியா ஸ்வெல் அண்ட் மீட் ஈச் அதர் ஸோ வந்து அந்த ப்ரோகெமட்டான்ஜியோடைய டெர்மினல் போர்ஷன் வந்து ஸ்வெல் ஆகிட்டு ஒன்னோட ஒன்று மீட் ஆகும் எ செப்டம் இஸ் ஃபார்ம்டு இன் ஈச் ப்ரோகெமட்டான்ஜியம் டிவைடிங் இட் இன்டூ டூ தி டெர்மினல் போர்ஷன் பிகம் எ கெமட்டான்ஜியம் அண்ட் தி அதர் போர்ஷன் பிகமிங் தி சஸ்பென்சார் ஸோ நமக்கு வந்து டெர்மினல் போர்ஷன் மட்டும் கெமட்டான்ஜியமாக ஆக்ட் ஆகும் மற்ற போர்ஷன் எல்லாமே தட் இஸ் கால்ட் அ சஸ்பென்சார் பிகமிங் சஸ்பென்சார் ஸோ அட் தி பாயிண்ட் ஆஃப் காண்டாக்ட் தி வால்ஸ் பிட்வீன் தி கெமட்டான்ஜி ஆர் டிசால்வ்டு அண்ட் தி என்டையர் ப்ரோட்டோபிளாஸ்மிக் கண்டென்ட் மிக்ஸ் டுகெதர் ஸோ வந்து அதில் இருக்கிற ப்ரோட்டோபிளாஸ்மிக் கண்டென்ட் எல்லாமே என்னாகும் மிக்ஸ் ஆகும் தி நியூக்ளியா ஆஃப் போத் இமீடியட்லி ஃபியூஸ் ஸோ நமக்கு வந்து அந்த ப்ரோட்டோபிளாஸ்மியத்தில் என்ன இருக்குன்னா நியூக்ளி இருக்கும் இட் வில் fused together and produce the zygospore. So zygospore after a resting period of about 9 months, so 9 months resting period arkum, germinate, produce germ tube which functions as sporangiophore and develops a zoosporangium. So zoosporangium na namakku undu zygospore la irundhu varadala idu zygosporangium, sorry zygosporangium. So namakku undu zygospore la irundhu form agra sporangium is called as ஜைகோஸ்பரான்ஜியம் ஸோ ஜைகோஸ்பரான்ஜியம் ஜெர்மினேட் ஃப்ரம் ஜைகோஸ்போர்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஸோ மியாசிஸ் டேக்ஸ் பிளேஸ் இன்சைடு தி ஜைகோஸ்பரான்ஜியம் அண்ட் ரிசல்ட்டிங் இன் டு ஹேப்ளாய்டு யூனியூக்ளியேட் ஸ்பரான்ஜியோஸ்போர்ஸ் ஆர் மைக்ரோஸ்போர்ஸ்னு சொல்கிறோம் ஓகேவா மைக்ரோஸ்போர்ஸ் விச் ஆர் இன்வேரியபிளி ஆஃப் டூ செக்ஸுவலி மேட்டிங் டைப் ப்ளஸ் அண்ட் மைனஸ் ஸோ ஆல்ரெடி நம்ம லைஃப் சைக்கிளே இதை எக்ஸ்பிளைன் பண்ணோம் ஸோ நமக்கு வந்து அட் தி டைம் ஆஃப் மெச்சூரிட்டி என்னாகும் ஜைகோஸ்போர் வந்து ஜெர்மினேட் ஆகும் ஜெர்மினேட் ஆகிட்டு இட் வில் ப்ரொடியூஸ் ஜைகோஸ்பரான்ஜியம் இன் ஜைகோஸ்பரான்ஜியம் மியாசிஸ் டேக்ஸ் பிளேஸ் அண்ட் ப்ரொடியூஸ் தி ஹேப்ளாய்டு இன் நியூக்ளியேட் ஸ்பரான்ஜிய ஸ்போர்ஸ் தே ஜெர்மினேட் அண்ட் ஃபார்ம் ஃப்ரெஷ் மைசீலியம் ஸோ திஸ் இஸ் அபவுட் யுவர் லைஃப் சைக்கிள் ஆஃப் ரைசோஃபஸ் அட்ரோகார்பி ரொம்ப சிம்பிள் தான் நமக்கு வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜைகோஸ்போர் எப்படி ஜெர்மினேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் மெத்தட் ஒன்றுமே கிடையாது ஜைகோஸ்போர் ஜெர்மினேட் ஆகிட்டு நமக்கு ஜைகோஸ்பரான்ஜியம் ப்ரொடியூஸ் பண்ணுது ஸ்பரான்ஜியம் இஸ் நத்திங் பட் ஒரு பேக் லைக் ஸ்ட்ரக்சர் ஸோ அந்த பேக் லைக் ஸ்ட்ரக்சரில் நமக்கு மியாசிஸ் நடக்கும் மியாசிஸ் நடந்துட்டு நமக்கு யூனிநியூக்ளியேட் ஸ்பரான்ஜியோஸ்போர்ஸ் ஃபார்ம் ஆகும் இந்த ஸ்பரான்ஜியோஸ்போர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு மொத்தம் 4 ஹேப்ளாய்டு கிடைக்கும் அந்த 4 ஹேப்ளாய்டில் 2 வந்து ப்ளஸ் டைப் இருக்கும் 2 வந்து மைனஸ் டைப் இருக்கும் அவ்வளோதான் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும் நெக்ஸ்ட் மியூக்கர் மியூக்கர் ஆல்சோ கம்ஸ் அண்டர் தி ஆர்டர் மியூக்கரேல்ஸ் ஃபேமிலி மியூக்கரேசியே ஜீனஸ் மியூக்கர் ஹேபிடேட் மோஸ்ட்லி சாப்ரோட்ஸ் ப்ரெசன்ட் இன் சாயில் ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஸ்பாயிலேஜ் ஆஃப் ஃபுட் டெக்ஸ்டைல் சம் ஸ்பீசிஸ் யூஸ்ட் இன் ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் டு ஸ்டார்ச் இன் டு குளுக்கோஸ் ஸோ நமக்கு ஃபெர்மெண்டேஷன்லேயும் நமக்கு வந்து மியூக்கரை யூஸ் பண்ணுறாங்க டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ரைசோஃபஸ் அண்ட் மியூக்கர் ரைசோஃபஸ் ப்ரொடியூஸ் தி அப்சர்வ்டிவ் ஹைபே ஆர் ஹோல் ஃபேஸ்ட் ஆர் ப்ரெசன்ட் ஸோ நமக்கு வந்து ரைஸ் ஆயிட்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இதுவே மியூக்கரில் ரைஸ் ஆயிஸ் ஆப்சண்ட் ஸ்டோலன்ஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் ரைசோஃபஸ் ஆப்சண்ட் இன் மியூக்கர் தென் ஃபுட் மெட்டீரியல்ஸ் அப்சர்வ்ட் பை ரைஸ் ஆயிட்ஸ் இன் ரைசோஃபஸ் இதுவே ஃபுட் மெட்டீரியல்ஸ் மெயின்லி அப்சர்வ்ட் பை தி என்டையர் மைசிலியல் சர்ஃபேஸ் ஸோ மைசிலியா இட் செல்ஃப் அப்சர்வ் தி ஃபுட்டு நெக்ஸ்ட் இஸ் ஸ்பரான்ஜியோஃபோர்ஸ் டெவலப் இன் வெல் ஆர்கனைஸ்டு குரூப்ஸ் மெயின்லி அகைன்ஸ்ட் தி ரைசாய்டல் ஹைஃபே ஸோ ஸ்பரான்ஜியோஃபோர்ஸ் வந்து ரைசாய்டல் ஹைஃபேக்கு மேலே நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும் இங்கே ஸ்பரான்ஜியோஃபோர்ஸ் அரை சிங்கிளி ஸோ இங்கே வந்து பிரான்ச்னு சொன்னோம் மியூக்கரில் வந்து சிங்கிளி அண்ட் நாட் இன் குரூப்ஸ் ஸோ ஸ்போர்ஸ் ஈஸிலி ப்ளோன் ஆஃப் பை விண்டு ஸோ நான் வந்து ரைசோஃபஸோடைய ஸ்போர்ஸ் வந்து விண்டு மூலிமா ஈஸியாக ப்ளோன் ஆஃப் ஆகும் ஸ்போர்ஸ் மெயின்லி இன் மியூக்கர் ஸ்போர்ஸ் ரிமைன் அட்கர் டு தி காலமில்லா அண்ட் ஆர் டிசமினேட்டட் பை இன்செக்ட்ஸ் அண்ட் ஆன்ஸ் ஆர் நாட் ஈஸிலி பை விண்டு ஸோ நமக்கு வந்து விண்டு மூலிமா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகாது இன் இட் ஒன்லி ஸ்ப்ரெட் த்ரூ இன்செக்ட்ஸ் ஸோ நமக்கு வந்து அந்த காலமில்லாவோட ஒட்டிக்கிட்டு இருக்கும் ஸோ நமக்கு வந்து காலமில்லானா என்னென்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் ஸோ நமக்கு வந்து இங்கே ரைஸ் ஆயிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க ரைஸ் ஆயிட்லேருந்து ஸ்பொராஞ்சியோ ஃபோர் ஃபார்ம் ஆகும் ஸ்பொராஞ்சியோ ஃபோர்லேருந்து ஸ்பொராஞ்சியம் ஃபார்ம் ஆகும் ஸோ ஸ்பொராஞ்சியத்தில் அவுட்டர் பெரிஃபெரியில் மட்டும் நமக்கு என்ன இருக்குன்னா ஸ்போர் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் இந்த மாதிரி நம்ம கலர் அடிச்சிருக்கிற இடம் மட்டும் ஸ்போர் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் ஸோ இன்னர் பெரிஃபெரி உள்பக்கம் சென்டர் ஆஃப் தி ரீஜியன் இந்த சென்டர் ஆஃப் தி ரீஜியன் காலியாக இருக்கும் அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா காலமில்லான்னு சொல்கிறோம் ஸோ அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க ஸோ திஸ் இஸ் அபவுட் யுவர் ஜைகோமைகோட்டா ஃபஞ்சே அண்ட் லைஃப் சைக்கிள் ஆஃப் ரைசோஃபஸ் அட்ரோகார்பின் ஃப்ரூட் ராட் ஆஃப் ஜாக் ஸோ தேங்க்யூ நல்லா படித்து பாருங்கள்